இப்போது முதல் சுற்று தொடங்குகிறது. சோம சூக்த வலம் என்று சொல்லப்படுகிற பெருங்குற்ற கழுவாய் வழிபாட்டினுடைய முதல் சுற்றை நாம் தொடங்குகிறோம். பிள்ளையார் வழிபாட்டினை முடித்து கொண்டோம். அந்த வழிபாடு முடிந்தபின் கொடிமரத்தின் முன்னாக நின்று சித்தம் உருக சிவபுராணத்தை ஓதுவோமாக. சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க இமை பொழுதும் என் நெஞ்சு நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க ஆகவும் ஆகி நின்றன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன்னேகன் இறைவன் அடி வாழ்க வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க. பிறப்பருக்கும் பிஞகந்தன் பெய்காழல்கள் வெல்க புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவருள் மகிழும் கோன்கழல்கள் வெல்க சீரங்குவிவர் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி தேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி மாய பிறப்பருக்கும் மன்னன் அடி போற்றி. சீராட்பெருந்துரை நம் தேவன் அடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவனவனின் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ்வணங்கி. சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் போய உரைப்பணியான். கண்ணுதலன் தன் கருணை கண் காட்ட வந்தெய்தி எண்ணுத கெட்ட எழில கழலிரஞ்சி. விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொழிய எண்ணிறந்தெல்லை இலாதானே நின் பெருஞ்சி. பொல்லாவின என் புகழுமாறொன்றறியன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி. பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய். வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்ல நின்ற இத்தவர சங்கமத்துள். எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேனெம் பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றே. உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள். ஐயன ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே வெய்யாய்த்தணியாயிய மான நாம் விமலா. பொய்யாயின வெல்லம் போயகல வந்தருளி மெஞ்ஞானமாகி விழுகின்ற மெய்ச்சுடரே. எஞ்ஞானமில்லாதே நின்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம்மள விருதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய்.
போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே கறந்தபால் கண்ணலோள் நெய் கலந்தார் போல சிறந்தடிய சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் இரங்களூரைந்துடைய விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்த எம் பெருமன் வல்வினையன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் மருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுவழுக்கு மூடி மலஞ்சோறும் 9 வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையச் செய்ய திலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகிக் கசிந்துள் உருகும் நலந்தானிலாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீழ்கழல்கள் காட்டி நாயிக்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிச்சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனாரமுதே சிவபுரனே பாதமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆறாமுதே அளவிலா பெம்மானே ஓராதருள்ள தொழிக்கும் ஒளியானே நீராயுருக்கு என்னாருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கன்பனே யாவையுமம் அல்லயுமம் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாயி அல்லானே ஈத்தென்னை ஆட்கொண்ட எந்த பெருமானே கூத்தமை ஞானத்தால் கொண்டுணர்வர் தங்கருத்தில் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே காக்குமெங்காவலனே கண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியை சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறு வந்தறிவம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றன உன்னாரமுதே உடையனே வேற்று விகார விட குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேனும் ஐயாரனேயோவென்றென்று போற்று புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானா மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே கள்ளப்புலக் குரம்பை கட்டழிக்க வல்லானே
நள்ளுருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே இல்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லற்பிறவி அறுப்பானையோவென்று சொல்லற்கரியானை சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு பல்லோரும் ஏத்த பணிந்து பணிந்து பல்லோரும் ஏத்த பணிந்து பணிந்து